சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலையின் 220வது நினைவு தினத்தை ஒட்டி சென்னையில் உள்ள அவருடைய உருவச்சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். சென்னை கிண்டியில் உள்ள தீரன் சின்னமலையின் உருவச்சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மாலை அணிவித்து உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முதலமைச்சருடன் அமைச்சர்கள், நாடாளுமன்ற, சட்டமன்ற உறுப்பினர்களும் தீரன் சின்னமலைக்கு மரியாதை செலுத்தினர். தீரன் சின்னமலை நினைவு நாளை ஒட்டி ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், எத்தனை நாள் வாழ்ந்தோம் என்பதை விட எப்படி வாழ்ந்தோம் என்பதே முக்கியம் என ஆங்கிலேயரின் ஆதிக்கத்திற்கு எதிராக போர்க்கொடி உயர்த்திய ஓடா நிலை கோட்டையின் ஒப்பற்ற விடுதலை போராளி தீரன் சின்னமலை என்று குறிப்பிட்டுள்ளார். சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையே தோன்றி நம் உரிமைகளில் எவர் கை வைத்தாலும் வெகுண்டெழுவோம் என்ற தன்மான உணர்வை தமிழ் மண்ணில் விதைத்து சென்ற வீர பெருஞ்சுடராம் தீரன் சின்னமலையின் புகழ் ஓங்குக என்றும் அவர் கூறியுள்ளார். தீரன் சின்னமலை ஆங்கிலேயர்களால் தூக்கில் இடப்பட்ட சங்ககிரி மலைக்கோட்டை அடிவாரத்தில் அவரது படம் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்தது. அவரது உருவப்படத்திற்கு ராஜேந்திரன், எம்பிக்கள், சேலம் மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி, எஸ்பி கௌதம் கோயல் உள்ளிட்ட ஏராளமானோர் மலர் வளையம் வைத்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நெல்லையில் மாவீரன் தீரன் சின்னமலை படத்திற்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அதிமுக சார்பில் தீரன் சின்னமலையின் உருவப்படத்திற்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மற்றும் நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ஈரோடு மாவட்டம் ஓடா நிலையில் உள்ள தீரன் சின்னமலை மணிமண்டபத்தில் உள்ள அவரது சிலைக்கு அமைச்சர் முத்துசாமி, தமிழக பிஜேபி தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் அண்ணாமலை, நடிகர் சரத்குமார் ஆகியோர் மரியாதை செலுத்தினர். பொள்ளாச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தீரன் சின்னமலை உருவப்படத்திற்கு முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர்.